உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாஸி ஃபெர்குசனில் புதுசாக ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய 6028 மேக்ஸ் ப்ரோ என்கிற ஒரு மினி டிராக்டரை பற்றி தான் இன்னைக்கான பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் ஃபஸ்ட் நம்ம சேனலுக்கு பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதே போல் டிராக்டர் ரிவ்யூஸ் பார்க்க நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரு மினி டிராக்டர் மாஸி ஃபெர்குசனை பார்த்தீங்கன்னா தற்போது வந்து ஃபேஸ் லிஃப்ட் பண்ணி வந்து பெஸ்ட்டாக வந்து இப்போ இருக்கக்கூடிய 2022 வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து ஷோரூமில் போய் வந்து கவர் பண்ணிருக்கோம். அதான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த ஒரு மினி டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 28 HP கேட்டகரி வேரியண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் டிராக்டர், அதாவது சொல்லுவாங்க, அதாவது அகலமான ஏரியாக்களுக்கு குறுகலான இடத்துக்கு வந்து போயிட்டு என்ன பண்ணும், அதிகப்படியான ஏரியாவை கவர் பண்ணுற மாதிரி தான் ஒரு மினி டிராக்டர். குபோட்டோ காம்படிட்டராக இந்த டிராக்டர் வந்து விட்டுருக்காங்க. ஸோ இதோட மெயின் டார்கெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா குபோட்டோ மற்றும் பிஎஸ்டின்னு வந்து மார்க்கெட்டில் வந்து பேசப்படுகிறது. ஸோ இது வந்து மினி டிராக்டரோட குயின்னே சொல்லலாம். ஏன்னு கேட்குறப்ப இதோட டிசைன் ஆஸ்பெக்ட்ஸ், ஸோ இந்த வண்டியோட ஒரு தோற்றம், இதனுடைய லுக் எல்லாமே பார்க்குறப்ப மினி டிராக்டருக்கே வந்து ஒரு அழகான ஒரு தோற்றத்தை வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால இதை வந்து மினி டிராக்டரோட குயின் அப்படின்னு வந்து செல்லமாக வந்து அழைக்கிறாங்க. 20.5 கிலோவாட் எரிசக்தியை வந்து வெளிப்படுத்தக்கூடியது. இன்ஜினை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு MVS 3L2 JCT இன்ஜினை வந்து பயன்படுத்திருக்காங்க. ஒரு 3 சிலிண்டர் கொண்ட ஒரு மினி டிராக்டராக வந்து பார்க்கப்படுகிறது. 1.3 லிட்டர் டீசல் இன்ஜினில் பார்த்தீங்கன்னா 13-18 cc டார்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய. ஸோ ஃபியூல் இன்ஜெக்ஷன் பைப் பார்த்தா முழுவதும் இன்லைனில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சிங்கிள் டயஃப்ரம் கிளச் தான் உங்களுக்கு வந்து வண்டியை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன்ஸில் அவைலபிளாக இருக்கிறது. ஸோ டிரான்ஸ்மிஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்ஷியல் கான்ஸ்டன்ட் மெஷ்ஷாக தான் வந்து கொடுத்துருக்காங்க, ஃபுல்லி கான்ஸ்டன்ட் மெஷ் கிடையாது. டயர்களை பொறுத்த வரைக்கும் என்ன தான் மினி டிராக்டராக இருந்தாலும் இதில் முன்பக்கத்தில் 5x12 பின்னாடியில் 8x18 அப்படின்னு கொண்ட ஒரு மேசிவான வீல், அதாவது இன்டர் கல்டிவேஷனுக்கு ஏற்ற மாதிரி, பழத்தோட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி, காய்கறி தோட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போகிற மாதிரி வந்து எளிதாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ என்ன தான் ஒரு மினி டிராக்டர் இதோட ஃபார்வர்ட் ஸ்பீட், முன்னோக்கிய திசைவேகன்னு பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ஆன் ரோட்டில் 23 km/hங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஃபீல்ட் டெஸ்ட் பண்ணுறப்ப இதை நம்ம டேரெக்டாக வந்து பார்க்கலாம். டிராக்டர் P2O பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு வந்து லைவ் PTO ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து ட்வின் ஆப்ஷன் ஸ்பீடில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிறது. அதாவது 540 RPM மற்றும் 750 RPMல நீங்கள் வந்து பின்பக்கம் போட்டக்கூடிய கலப்பைகளுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஸ்பீடை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஹைட்ராலிக்ஸை பொறுத்தவரைக்கும் எவ்வளோ தூக்குன்னு சொன்னாங்க பார்த்தா 739 kg வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு இன்னும் இது ரொம்ப கம்மியான ஒரு கேஜி மாதிரி தெரியுது. நம்ம மினிமம் ஒரு மினி டிராக்டர் அப்படிங்கிறப்ப ஒரு இன்னுமே வந்து கேஜி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். பட் ஃபீல் லெவல் இதோட அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு என்னோட எக்ஸ்பெக்டேஷன். ஸோ ஹைட்ராலிக்ஸை பொறுத்தவரைக்கும் 3 பாயிண்ட் லிங்கேஜ் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். கேட்டகரி 1 டிராஃப்ட் கண்ட்ரோல், ஆட்டோ சென்ஸ், பொசிஷன் மற்றும் ரெஸ்பான்ஸ் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணற்ற தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து மாற்றிக்கலாம். பிரேக்ஸை பொறுத்தவரைக்கும் மல்டி டிஸ்க் ஆயில் இமர்ஸ்டு பிரேக்குகள் வந்து பயன்படுத்துகிறாங்க. இதனால் உங்களுக்கு ட்ராக்ஷனை பொறுத்தவரைக்கும் எந்த வகையான காம்ப்ரமைஸும் MFல வந்து பண்ணல. பவர் ஸ்டீரிங் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கல்ஸை பொறுத்தவரைக்கும் ஒரு 12 வோல்ட் 65 பேட்டரியும் 12 வோல்ட் 65 ஆல்டர்னேட்டரும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வண்டியோட லென்த் தான் இங்கே மேட்டர். 2690 mm, விட்டை பொறுத்த வரைக்கும் 930 mm, ஹைட்டை பொறுத்த வரைக்கும் 1290 mm, வீல் பேஸை பொறுத்த வரைக்கும் 1550 mm அப்படின்னு சொல்லி எல்லாமே காமனாக இருக்கக்கூடிய ஒரு மினி டிராக்டருக்கான ஒரு செக்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலுமே இதோட லுக் வைஸ் பார்க்குறப்ப நமக்கு வந்து இது மாஸி ஃபெர்குசன் ஸ்மார்ட் சீரிஸ் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதனுடைய மினியேச்சர் வெர்ஷன் தான் இந்த MF 6028 மேக்ஸிமம் ப்ரோ. ஒரு பெரிய ஒரு ட்ராக்கில் கூடிய எல்லா ஸ்டைலிஷ் டிசைனை ஒரு குட்டியான டிராக்டர் கொடுத்தா எப்படி இருக்குங்கிறத வந்து மாஸி ஃபெர்குசன் டிராக்டருக்கு வந்து புகுத்திருக்காங்க. வெயிட்டை பொறுத்தவரைக்கும் 980 kg வந்து கொடுத்துருக்காங்க. ஃபியூல் டேங்கை பொறுத்தவரைக்கும் நீங்கள் 22 லிட்டர்ஸ் வந்து ஃபியூல் வந்து டேங்க் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதனோட ப்ரைஸ் வந்து இப்போ நம்ம வந்து பார்த்துருவோம். ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் இப்போ இதனுடைய ப்ரைஸ் வந்து 4,79,000 5,28,000 வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் இருக்கிறது, நெகோஷியபிள், மாறக்கூடியது, ஒரு ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடியது. இதில் வேறு என்னென்ன ஃபீச்சர்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க மற்ற ஓல்டு ஜென்ரேஷன் மினி டிராக்டர்ஸ் இல்லாததில் இந்த 6028 மேக்ஸ் ப்ரோவில் என்ன ஆட் பண்ணியிருக்காங்க? இந்த ஒரு டிராக்டர் பிரத்யேகமாக நான் முதல்ல சொன்ன மாதிரி இன்டர் கல்டிவேஷன், காய்கறி பயிர்களுக்காகவும் பழப்பயிர்களுக்காகவும் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு, இன்டர் கல்டிவேஷன் பண்ணுறதுக்காக தான் வடிவமைச்சாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறது புஷ் டைப் பெடல்களை வந்து பயன்படுத்துறாங்க. இதனால் ஆப்ரேட்டர் வந்து எளிதில் வந்து தன்னுடைய வேலைகளை வந்து செஞ்சுக்கலாம். ஃபிக்ஸ்டு ட்ராபார்ஸை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. 7 பின் ட்ரெய்லர் சாக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் டோ ஹூக் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பேக்கில் ஸ்ப்ரேயர் அட்டாச்மெண்ட் பண்ணுறீங்க, வேறு ஏதாவது பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் டோ ஹூக் அட்டாச்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்தியாவுடைய ஸ்டைலிஷான மினி டிராக்டரில் இப்போ இந்த மாஸி ஃபெர்குசன் 6028 மேக்ஸ் ப்ரோவும் வந்து ஆட் ஆகுது. ஒரு கூடுதல் அட்வான்டேஜாக பார்க்கப்படுகிறது. டபுள் ஆக்டிங் பவர் ஸ்டீரிங் கொடுத்துருக்காங்க. 9x3 கொண்ட கியர் பாக்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஆட்டோ சென்ஸான சுப்பீரியர் டிராஃப்ட் சென்சிங் வந்து இந்த வண்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டுவல் PTO ஆப்ஷன், டபுள் ஆக்டிங் ஸ்பீட் வால், புல் கியர் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணற்ற ஆப்ஷன்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இது போக பார்த்தா ஃபுல்லி சீல்டு ஹெவி டியூட்டி ஃப்ரண்ட் ஆக்ஸில் வந்து கொடுத்து இந்த வண்டிக்கு காருக்கு ஏற்ற மாதிரி ஈக்குவலான ஒரு ஸ்மார்ட் கீயை வந்து கொடுத்துருக்காங்க. எஸ், நீங்கள் வந்து காரில் எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ அதே போல் இந்த டிராக்டர் நீங்கள் ஸ்மார்ட் கீ மூலிமா கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ எல்லா டிராக்டர்லையும் மொபைல் சார்ஜர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த டிராக்டர்ஸ்க்கான புக்கிங்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த டிராக்டரை புக் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய
மாசிவ் ஃபெர்குசன் ஷோரூம் வந்து அணுகுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து பகிருங்க. கண்டிப்பாக இந்த டிராக்டர் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலோட இணைஞ்சே இருங்க. இந்த வீடியோ பார்த்துக்க மிக்க நன்றி.